चला पानी तूकला सुटा वराटे में ईरटे मणि वराटे இது அப்படியே டேய் அட்டை போடுற அட்டை நிறுத்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்றா ஊதி போ மேல கொடுத்து நீ வாங்கினது கூட கொடுக்க நான் கேல போட்டேன் ஊதி மாட்டேன் நான் குடு குடு போய் குடி தண்ணி எங்கடா பாவம் தண்ணி எடுக்க இது தண்ணி எடுக்கிறது एला कुचला 2 ग्लास ग्लास में आएगा अच्छा आएगा अंजी மேல ஊத்தினா அப்புறம் அவ்வளவு குடத்துல ரொம்ப டயரா கச்சடா ஆயிக்க போற ஆளு नहीं ठीक है மழை வர மாதிரி இருக்கு மழை நடுக்கு மழை தான் அடிக்கும் நாளைக்கு நான் இந்த மழை நான் ஆளு